Hi all, Assalamu alaikum. Welcome back to our channel Tamil Homemaker in Saudi Arabia. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு டிஃப்ரெண்டான சூப்பர் ரெசிபி தான் பார்க்க போறோம். ஜாப்பனீஸ் souffle pancake. இந்த pancake ஒரு ஸ்பஞ்ச் மாதிரி, ஒரு காட்டன் cloud மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ரொம்ப ஜிக்லியாகவும் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ இந்த பேன்கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே நான் 2 எக் யோக் எடுத்திருக்கேன். முட்டையோட மஞ்சள் கரு மட்டும். அதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்ம ஒரு 20 ml மில்க்கும் சேர்த்துக்கலாம். 20 ml மில்க்னா ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு. அதோட ஒரு 10 ml ஆயில், நார்மல் சன்ஃப்ளவர் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. 10 mlனா 2 டீஸ்பூன். இதோடு சேர்த்து ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் இல்லைனா வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே நான் ஒரு 50 கிராம்ஸ் அளவுக்கு மைதா மாவு ஆட் பண்ணியிருக்கேன். ஆல் பர்பஸ் ஃப்ளார் சிஃப்ட் பண்ணி ஆட் பண்ணுங்க. அப்போ தான் நல்ல ஏரியாக சூப்பராக இருக்கும் பேன்கேக். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை தனியாக வச்சுட்டு இங்கே நான் 3 எக்கோட ஒயிட்ஸ் எடுத்திருக்கேன். அதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு ஒயிட் வினிகர். உங்ககிட்ட வினிகர் இல்லைன்னா நீங்கள் 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பீட் பண்ணிக்கிட்டே இங்கே நான் ஒரு 40 கிராம்ஸ் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். டேபிள் ஸ்பூன் அளவில் சொல்லணுன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிகிட்டே இதை நம்ம நல்லா ஒரு 2 to 3 மினிட்ஸ் பீட் பண்ணிக்கலாம். நம்ம இங்கே வினிகர் இல்லைன்னா லெமன் ஜூஸ் ஆட் பண்ணுறனால நம்மளோட எக் ஒயிட் ஃபோம் ரொம்ப ஸ்டிஃபாக ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். ஒருவேளை நீங்கள் வினிகர் இல்லைன்னா லெமன் ஜூஸ் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா சீக்கிரமாக அதோட டெக்ஸ்சர் மாறிடும். ஸோ கண்டிப்பாக வினிகர் ஆர் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணுங்கள். இந்த ஜாப்பனீஸ் souffle பேன்கேக்கோட ரெசிபி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐகானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு நியூ வீடியோஸையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு சாஃப்ட் பீக் வந்ததுக்கப்புறம் நம்ம அதுலேருந்து கொஞ்சோண்டு எடுத்து ஆட் பண்ணி இந்த பேட்டரோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மீதி உள்ள எல்லா எக் ஒயிட் மிக்சரையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணதுக்கப்புறம் ரொம்பவே பொறுமையாக ஃபோல்ட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓவர் மிக்ஸ் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி பொறுமையாக ஒவ்வொரு வாட்டியும் சைட்ஸ்லேருந்து ஃபோல்ட் பண்ணுங்கள். பேட்டர் ஓவர் மிக்ஸ் ஆகக்கூடாது.
அப்போ தான் நம்மளோட பேன்கேக் நல்ல சாஃப்டாக ஏரியாக ஃப்ளஃபியாக வரும். இந்த பேன்கேக் செய்ய நான்ஸ்டிக் தவா தான் கரெக்டாக இருக்கும். ஸோ நான்ஸ்டிக் தவா எடுத்துக்கோங்க. அதில் 2-3 ட்ராப் ஆஃப் ஆயில் ஆட் பண்ணி இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நம்ம வச்சுருக்க பேன்கேக் பேட்டர் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். அதோட சைட்ஸில் ஒரு 1 or 2 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணியோட ஸ்டீம்லேயே இந்த பேன்கேக் நல்லா குக் ஆயிரும். அடுப்பை இருக்கிறதுலே லோவஸ்ட் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு சைடும் அட்லீஸ்ட் ஒரு 3 to 4 மினிட்ஸாவது குக் ஆகணும். ஃப்ளேம் ரொம்ப லோவஸ்டில் இருக்கணும், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ஆஃப்டர் 3 மினிட்ஸ் கழித்து நம்ம இந்த பேன்கேக்கை திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஜெலி அண்ட் ஃப்ளஃபியாக இருக்குது. ஒவ்வொரு சைட்ஸும் இந்த மாதிரி மூடி போட்டு வேக வைங்க. அப்போ தான் உள்ளேயும் பேன்கேக் நல்லா குக் ஆகும். இந்த பேன்கேக் நீங்கள் சிம்பிளாக அப்படியே சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சுகர் டஸ்ட் பண்ணி ஹனியோட கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம். அதோட பனானா, ஸ்ட்ராபெரி இந்த மாதிரி ஃப்ரூட்ஸும் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக ஒரு பஞ்சு மாதிரி இருக்குது. இது பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். கரெக்டான மெஷர்மெண்ட் போட்டு பண்ணுனா ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களோட கமெண்ட்ஸ்க்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தேங்க்யூ ஆல் ஸோ மச் ஃபார் வாட்சிங். ஹாவ் அ யம்மி பேன்கேக் டே. இன்றைய நாள் இனிய நாளாக இருக்கட்டும்.